டாக் வந்து கடிச்சா அவங்களுக்கு ஊசி போடணுமா? ஏன்னா நிறைய பேர் இப்போ நினச்சிட்டு இருக்காங்க ஹைட் இவ்வளோ தான் வருவானா. பப்பீஸ் வந்து டைல்ஸ், மார்பிள்ஸ் இந்த மாதிரி இடத்துலலாம் வளர்க்கலாம். அப்படியே இருங்க, அதெல்லாம் ரொம்ப அன்வான்ட் ப்ரோ. அப்படி இருக்கவங்க டாக்ஸே வளர்க்கக்கூடாது ப்ரோ என்னை பொறுத்தவரை. டாக் அடிப்பட்டா வந்து மேகட்ஸ் வருதுல, புழு வைக்கிறதுல, அதுக்கு என்ன பண்ணலாம்? பப்பி சரியாக வரல, ஸோ குவாலிட்டி இஷ்யூஸ் இருக்குன்னா ஷூராக நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரலாம். என் பப்பியை பற்றி எனக்கு தெரியும், ஸோ நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். இப்போ டிக்ஸ் வந்து சம்மரில் அதிகமாக வருமா, இல்லைனா அது எப்படி வந்து நம்ம? இல்லை ப்ரோ, எல்லாருக்குமே ஹெல்த்தியாக இருக்கணும்னு ஆசை. ஹெல்த்தியாக இருந்தால் பலவிதமான நோய்கள்கிட்ட இருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். அப்படி நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னா நம்ம ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடணும். அப்படிப்பட்ட ஒரு ஹெல்த்தியான ப்ராடக்ட் தான் ஐபல்ஸ். இது வந்து நம்ம இம்யூனிட்டி லெவல் வந்து பூஸ்ட் பண்ணி நம்மளை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கும். ஐபல்ஸ் குடிக்கிறதுனால நம்மளால் கொரோனா கிட்ட இருந்து கூட நம்மளை பாதுகாத்துக்க முடியும். இந்த ஐபல்ஸோட ரேட் வெறும் 3600 மட்டும்தான். இது மட்டும் இல்லாமல் ஒரு 5 சூப்பரான ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி உங்களையும் நீங்கள் ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. ஸோ ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், நீங்களும் ஹெல்த்தியாக இருங்க. ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு another வீடியோ. இன்னைக்கு வந்து நம்ம வந்து கிணலுக்கு வந்திருக்கோம். நம்ம சேனலில் வந்து கிணல் போட்டே வந்து கொஞ்ச நாள் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம கிணல் வீடியோ வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம். நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒலிம்பியா கிணல்ன்ட்டு வந்திருக்கோம். இது வந்து எங்கே இருக்குன்னா மீஞ்சூரில் இருக்குது. இவங்க வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து நம்ம பெட்ஸ்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க, அதோட டாக்ஸ் வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த கிணலோட நம்பர் வந்து நான் இங்கே கொடுத்துட்றேன், லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இவங்க இன்ஸ்டா பேஜையும் நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்க போது ப்ரைஸஸோடு நம்ம வந்து டாக்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறோம். நிறைய வந்து வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. முக்கியமாக வந்து மால்டீஸ் வச்சுருக்காங்க. சென்னையிலேயே மால்டீஸ் பப்பீஸ் இப்போ இவங்க கிட்ட மட்டும்தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம ரேட் எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து ரேட்டு சொல்லணுன்னு வந்து கமெண்ட்டில் சொல்லாதீங்க, ஏன்னா வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரேட் தெரியும். ஸோ வந்து எனக்காக இப்போ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. இந்த சேனல் வந்து நம்ம சேனல் தான் இப்போ ஃபஸ்ட்டு வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். ஹாய், என்னோட நேம் கமலேஷ். நான் வந்து ஒலிம்பியா கெனல்ஸ் மீஞ்சூரில் வச்சுருக்கேன். ஸோ என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஷோ குவாலிட்டிஸ் டாக்ஸ் தான் இருக்குது. அந்த தென் ஷோ குவாலிட்டிஸ் இல்லாட்டி நம்மக்கிட்ட வந்து எப்படி இருக்குன்னா இம்போர்ட்டோட சன்ஸு ஆர்எல்ஸ் மோஸ்ட்லி நம்மக்கிட்ட இருக்குது எல்லாமே குவாலிட்டியான டாக்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ நம்ம கிளைண்ட்ஸ்க்கும் குவாலிட்டியான டாக்ஸ் மட்டும் தான் நம்ம ரெஃபர் பண்ணுவோம். ஸோ குவாலிட்டி நம்மக்கிட்ட எப்போயுமே காம்ப்ரமைஸ் இருக்காது. ஸோ நம்மக்கிட்ட இருக்க டாக் வெரைட்டிஸை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ப்ரோ, இது வந்து பார்த்தீங்கன்னா டேஷ் ஒன் ப்ரோ. ஸோ இந்த பப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 4 months தான் ஆகுது. ஸோ இதோட ஃபாதர் பார்த்தீங்கன்னா சாம்பியனு. ஸோ இதோட ஃபாதர் லைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கெனடியன் இம்போர்ட்டு. ஸோ இதை நான் ஸ்டாக் பண்ணி உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த பப்பீஸ் வந்து ஷோ பொட்டன்ஷியல் உள்ள பப்பி. ஸோ குவாலிட்டி ஷோ பொட்டன்ஷியலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பைட் செக் பண்ணுவோம். ஸோ இந்த பைட் இந்த பைட்லாம் ப்ராப்பராக இருக்கணும் ப்ரோ. அது ஸோ கரெக்டாக சீட் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி பைட் ப்ராப்பராக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாக் பண்ணும்போது அந்த புஷன்ஸு, ஸோ அதெல்லாம் தான் ப்ரோ நம்ம வச்சு நம்ம பப்பியை நம்ம குவாலிட்டி ரைஸ் பண்ணுவோம். அண்ட் தென் ஃபாதர் மதர் கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும், எல்லாமே கேசி ரெஜிஸ்டராக இருக்கணும். அண்ட் தென் ஃபாதரோட பிளட் லைன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணணும். ப்ரோஜெனிக் ப்ரீஜெனிக் நம்ம மோஸ்ட்லி ரெண்டுமே நம்ம பார்த்தாகணும். ஸோ இப்போ அந்த பப்பியை மட்டும் பார்த்து நம்ம எடுக்க முடியாது. நம்ம எடுக்கிறது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அதோட ப்ரீஜெனிக் எப்படி இருக்குது, கிராண்ட் ஃபாதர்ஸு 4th கிராண்ட் ஃபாதர்ஸ் அவங்களே எப்படி இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கணும். அந்த தென் இதோட ப்ரீஜெனிக் ஃபாதர்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி அதை ப்ரொடியூஸ் பண்ண பப்பீஸ் எப்படி இருக்குது, அவுட்புட் த்ரோஸு. ஸோ அதை பார்த்து தான் ப்ரோ நம்ம பப்பீஸ் எதுவும் செலக்ட் பண்ணணும். பிளைண்டாக வந்து நம்ம நேரில் பார்த்து த்ரோஸ் அதை பார்த்து நம்ம எதுவும் செலக்ட் பண்ண முடியாது. ஹைட் இவ்வளோ தான் வருவானா? இல்லை ப்ரோ, ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் ஹைட் நம்மளுக்கு டிஃபர் ஆகும். ஸோ நம்ம இன்னும் ஒர்க் அவுட்ஸ்லாம் கொஞ்சம் கொடுத்தோன்னா செஸ்ட் இன்னும் கொஞ்சம் நமக்கு பெருசாகும். ஸோ இது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அது வந்து அப்பார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்லி ப்ரோ இது. ஸோ மோஸ்ட்லி அப்பார்ட்மெண்ட்ஸில் எல்லாமே இந்த டாகை வளர்க்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஸ்பேஷியஸாக இருக்காது. இதுக்கு நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு கேஜில் வச்சே நம்ம வளர்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு டாக் வளர்க்குறாங்கன்னா அவங்க இந்த டாக் வளர்க்கலாமா? தாராளமாக வளர்க்கலாம் ப்ரோ, அதில் எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. டாய் வெரைட்டிஸை பொறுத்தவரை மோஸ்ட்லி எந்த ஒரு ப்ராப்ளமும் கொடுக்காது நமக்கு டாய் வெரைட்டிஸ் எல்லாமே. ஸோ ஆவரேஜாக நமக்கு ஃப்ரெண்ட்லியாகவே இருக்கும் டாய் வெரைட்டிஸ் எல்லாமே, அதில் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது ஃபீமேல் பப்பி ப்ரோ. எத்தனை மந்த்? இது 4 months ஆகுது ப்ரோ இப்போ இதுக்கு. இதோட பப்பீஸ் வந்து நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு கேஸை போட்டு நம்ம 20 கொடுக்கலாம் ப்ரோ நம்ம. ஸோ ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஒரு லிட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பப்பீஸ் வந்து சில பப்பீஸ் வந்து ஷோக்கான பப்பீஸ் இருக்கும், சில பப்பீஸ் வந்து குவாலிட்டியாக இருக்கும் தனியாக. அது என்ன சொல்கிறது, நம்ம ப்ரீடிங்காக யூஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரோ நம்ம ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம சொல்ல முடியும். ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஷோ பொட்டன்ஷியல் ப்ளஸ் ப்ரீடிங் நம்ம ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இவனை கமர்ஷியலாக நமக்கு ஏர்ன் பண்ணி கொடுப்பான். அந்த நமக்கு வின்னிங்ஸும் நிறைய இதில் வந்து கிடைக்கும். லேப் கூட வச்சுருக்கீங்களா இப்போ? ஆமாம் ப்ரோ, இவன் வந்து நம்மளோட லேப்ரடாகு ஃபீமேலு. ஸோ இவளுக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 years ஆகுது ப்ரோ.
ஸோ இது வரைக்கும் நம்மக்கிட்ட 3 லிட்டர் பண்ணியிருக்கா. இவளோட பப்பீஸ் த்ரோஸ் எல்லாமே நல்லா அவுட்புட் நல்லாயிருக்கும் நமக்கு. ஸோ இவ வந்து பார்த்தீங்கன்னா யூகே வெரைட்டி ப்ரோ, வித் கேசிஐ தான் இவ்வளோ நம்மக்கிட்ட இருக்கிறது. ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டின்ற இம்போர்ட்டோட சன்னில் நம்ம மேட் பண்ணியிருந்தோம் ப்ரோ. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஸ்காய்ஸ் பிரிக்குன்ற லைன்ஸில் நம்ம மேட் பண்ணியிருந்தோம், பிரிக்கோட சன்னு அதில் மேட் பண்ணியிருந்தோம் நம்ம. ஓகே, நான் இப்போ வந்து டாக் வந்து கடிச்சா அவங்களுக்கு ஊசி போடணுமா? ஏன்னா நிறைய பேர் இப்போ நினச்சிட்டு இருக்காங்க அந்த மாதிரி. ஆப்வியஸாக நோ. ஸோ வேக்சினேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு வந்து நம்ம ஆன்டிராபிஸ் போட்டிருப்போம். ஸோ இது ஆன்டிராபிஸ் போடும்போது என்ன ஆகுண்டானா இதுக்கான பாய்சன்ஸ் வந்து அது அந்த ஆன்டிராபிஸ் போடும்போது அது பிரேக் ஆகிடும். ஸோ இப்போ டாக்ஸ் கடிச்சா நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஜஸ்ட் இப்போ நமக்கு அடிப்பட்டால் நம்ம என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவோம் அதை மட்டும் நம்ம பண்ணால் போதும் ப்ரோ. இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சேஃப்டிக்காக அவங்க பண்ணுறாங்க. ஸோ அதை நம்ம எதுவும் சொல்ல முடியல. ஆனால் இது வரைக்கும் நமக்கெல்லாம் எவ்வளோ பண்ணியிருக்கு, நம்ம இது வரைக்கும் எதுவும் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணதில்லை ப்ரோ. ஸோ டாக் கடிச்சா நமக்கு ஒன்றுமே போட தேவையில்ல, ஜஸ்ட் ஆன்டிசெப்டிக் நம்ம அது மட்டும் பண்ணிக்கிட்டு நம்ம அதுக்கு ஆயில்மெண்ட் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டா போதும் ப்ரோ. மற்றபடி எதுவும் தேவையில்லை. இன்ஜெக்ஷன்லாம் ஆன்டிராபிஸ் பண்ணி இருந்தால் மட்டுமே, இன்கேஸ் ஆன்டிராபிஸ் பண்ணலன்னா அவங்க அதுக்கான ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். ஸோ இதோட பப்பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 15Kலேருந்து தர ஆரம்பிக்கிறோம் வித் கேசிஐ. இப்போ வந்து பப்பீஸ் வந்து டைல்ஸ், மார்பிள்ஸ் இந்த மாதிரி இடத்துலலாம் வளர்க்கலாம்? கண்டிப்பாக விடக்கூடாது. ஸோ பப்பீஸ் வந்து நம்ம டைல்ஸில் இந்த மாதிரி ஸ்மூத்தான சர்ஃபேஸில் விடும்போது என்ன ஆகணும்னா அவங்க போன்ஸ் ஜாயின்ஸ் எல்லாமே கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. ஸோ அவங்க ப்ளே பண்ணும்போது என்ன ஆகும்னா போன்ஸ்லாம் கொஞ்சம் ஹிப்பெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸாக இப்படி போயிடும். நடக்கும்போது அந்த பொசிஷன்ஸ் ப்ராப்பராக இருக்காது. இப்போ கொஞ்சம் ஹவுட் ஆகும். அந்த போன்ஸ்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும் ப்ரோ. டைல்ஸில் நம்ம விடவே கூடாது. லெக்ஸ் எல்லாம் பெண்ட் ஆகிடும் டைல்ஸில் நம்ம விடும் போது பார்த்தீங்கன்னா. கொஞ்சம் ரஃப்பான சர்ஃபேஸ்லேயே நம்ம மேக்ஸிமம் வச்சிடணும் பப்பீஸை. ஒரு 4 மந்த்ஸ் வரைக்கும் நம்ம கேர் பண்ணால் போதும் ப்ரோ. அதுக்குள்ளே அவனோட போன்ஸ் எல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதனால் நமக்கு மோஸ்ட்லி அந்த ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் எதுவும் வராது. ஓகே, நான் இப்போ வந்து இதுக்கு தீர்வு என்ன? இப்போ வந்து நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயும் வளர்க்குறாங்க. ஓகே, சில பேரால் வீட்டில் தான் உள்ளே வச்சு வளர்க்க முடியும் அந்த மாதிரி. ஸோ மோஸ்ட்லி அப்பார்ட்மெண்ட்ஸில் வளர்க்குறவங்க டாய் வெரைட்டி போயிடலாம் ப்ரோ. டாய் வெரைட்டியில் இருக்கும் போது அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா அவங்க வந்து வெயிட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் வராது. நம்ம லார்ஜ் ப்ரீட், மீடியம் ப்ரீட் போகும்போது கண்டிப்பாக நம்ம அதுக்கான சொல்யூஷன்ஸ் நம்ம எடுத்தே ஆகணும். ஸோ மோஸ்ட்லி அப்பார்ட்மெண்ட்ஸில் வளர்க்குறவங்களுக்கு வந்து டாக் வந்து சூட்டபிள் கிடையாது. ஸோ இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும். ஸோ கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்கணும் இடம். கொஞ்சம் இவங்க ஓடி ஆடி விளையாடி கொஞ்சம் அவங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீ ஸ்பேஸ் வேணும் ப்ரோ. இது வந்து ஷிட்ஸு ப்ரீட் ப்ரோ இது. ஸோ இந்த ப்ரீட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்லி ப்ரோ. மோஸ்ட்லி இதுக்கு மோஸ்ட் ஸ்பேஷியஸ்லாம் தேவைப்படாது. இது கூட நம்ம அதிகமாக டைம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணணும் ப்ரோ. நம்ம இது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, நம்ம கூட மோர் பாண்டிங் வந்துட்டு நம்ம கொஞ்சம் அதுக்கான டைம் நம்ம கொடுக்கலன்னா கண்டிப்பாக சாப்பிடாது ப்ரோ. இது ரெண்டுமே ஃபீமேல் ப்ரோ. இது நம்மள்தான். எத்தனை ஏஜ்? இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு 4 months ஆகுது ப்ரோ இது. ஸோ பிளட் லைன் உள்ள பப்பி ப்ரோ இது. இதோட ஃபாதர் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யன் இம்போர்ட்டோட சன் இதோட ஃபாதரு. இது வந்து ரஷ்யன் இம்போர்ட்டோட கிராண்ட் டாட்டர்ஸ் ப்ரோ. இது க்ரூமிங்லாம் எப்படின்னா ப்ரோ, க்ரூமிங்கை பொறுத்தவரை நம்ம ஷிட்ஸை பொறுத்த வரைக்கும் மார்னிங் அண்ட் ஈவினிங் நம்ம பண்ணியே ஆகணும். ஸோ நான் வந்து வெயிலுக்கு வந்து ட்ரிம் பண்ணியிருக்கேன் ஷிட்ஸுக்கு. மோஸ்ட்லி இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க ஷிட்ஸூஸ் எல்லா ஷிட்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ட்ரிம் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ ட்ரிம் பண்ணலாம் நம்ம கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்க்கு கண்டிப்பாக இதெல்லாம் தாங்க முடியாது ப்ரோ. இதெல்லாம் பப்பீஸ் நோஸ் ப்ளீடிங்ஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய வரும் ப்ரோ. ஸோ சேஃப் சைட் நம்ம ட்ரிம் பண்ணிடலாம். ஷிட்ஸு பப்பீஸ் எவ்வளோ கொடுத்தீங்க? ஸோ நம்மக்கிட்ட ஷிட்ஸு பப்பீஸ் இப்போ லிட்டர் இருக்குது ப்ரோ. அது வந்து 40,000 வருது ப்ரோ வித் கேசிஐ. போத் சைடு பிளட் லைன் உள்ள பப்பியோட மதர் சைடு பார்த்தீங்கன்னா தாய்லாந்து இம்போர்ட்டோட டாட்ரு. ஃபாதர் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யன் இம்போர்ட்டோட சன் ப்ரோ. வித் கேசிஐ தான் ப்ரோ நம்ம தர்றது. இப்போ வந்து நிறைய பேர் வந்து டாக் வளர்த்துட்டு அப்புறம் வந்து ரோட்டில் விட்டுறாங்களே, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க? நம்ம ஒரு டாக்ஸை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறோம் ப்ரோ. அந்த டாகுக்கு வந்து ஃபுட்டு வந்து எப்படி தேடி சாப்பிட்ணும் அதெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நம்ம டைமுக்கு அவங்களுக்கு ஃபீடிங் கொடுத்துருவோம். அவங்க வீட்டில் உட்காந்து அந்த ஃபுட்டை அவங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ஸோ நம்ம ரோட்டில் கொண்டு போய் விடும்போது அவங்க சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுவாங்க ப்ரோ. எப்படி எங்கே போய் சாப்பிட்ணுன்ற சென்ஸே அவங்களுக்கு முதல்ல தெரியாது. அப்படியே இருந்து அதெல்லாம் ரொம்ப அன்வான்ட் ப்ரோ. அப்படி இருக்கவங்க டாக்ஸே வளர்க்கக்கூடாது ப்ரோ என்னை பொறுத்தவரை. ஸோ இதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கிராஸ்லேருந்து இது பண்ணால் கிளைம் பண்ணால் ப்ளூ கிராஸில் கொண்டு போய் அவங்க விட்டுடலாம் பப்பி. அரல்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்டயாச்சும் அடாப்ஷன் கொடுத்துடலாம். அந்த மாதிரி பண்ணிடலாம் ப்ரோ. அவங்க ஹேர் ஃபால்லாம் எப்படின்னா ஷிட்ஸுக்கு இது வரைக்கும் என்கிட்ட வந்து ஹேர் ஃபால்ஸ் அந்தளவுக்கு வந்ததில்லை ப்ரோ. ஸோ நம்ம க்ரூம் பண்ணி எடுக்கும் போது மட்டும்தான் வருது. எனக்கு ஒரு 4 months கிராஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு ஹேர் ஃபால்ஸ் அந்தளவுக்கு ஷிட்ஸூவில் வருது. ஸோ எனக்கு இது வரைக்கும் மோஸ்ட்லி அந்தளவுக்கு ஹேர் ஃபால்ஸே இல்லை ப்ரோ என் ஷிட்ஸூவில். வேக்சின்லாம் எவ்வளோ நாளைக்கு நான் பண்ணணும்? வேக்சினேஷன்ஸ் பொறுத்தவரை நம்ம 28th டேயில் ஒன்று போடலாம். ஆனால் இவங்க டாய் வெரைட்டின்றதுனால நம்ம 650 grams இவங்க வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வேக்சின் பண்ணணும். ஸோ வேக்சின் பண்ணி இப்போ ஃபஸ்ட் வேக்சின் நம்ம பண்ணிடணும். அதுக்கப்புறம் 21 days ஷெட்யூல்ஸ். ஸோ நம்ம 4 வேக்சின்ஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு எவ்வளோ வாட்டி நம்ம வந்து வாக்கிங் கூட்டிகிட்டு போகணும்? வாக்கிங் இவங்களுக்கு மோஸ்ட்லி தேவைப்படாது ப்ரோ. டாய் வெரைட்டின்றதுனால நம்ம ஜஸ்ட் ஒரு 100 meters போதுமானது இவங்களுக்கு. ஸோ இவளோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 ஆகுது ப்ரோ. ஸோ ஸ்டில் இவ்வளோ இன்னும் மேட் பண்ணல.
தேர்ட் ஹீட்டில் தான் மேட் பண்ணணும்னு சொல்லி நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதோட ஃபாதர் சைட் பார்த்தீங்கன்னா வெய்னிதி ஆல்டபெல்லோட கிராண்ட் டாட்டர் ப்ரோ. வெய்னிதி ஆல்டபெல்லோன்றது யூரோப்பியன் இம்போர்ட்டு, யூரோப்பியன் டாவர்மேன், இவளோட கிராண்ட் ஃபாதரு. ஸோ மதர் வந்து லாட்டின் அமெரிக்கன். ஸோ சைரனோ தி அக்கிடாசனோட ஃபோர்த்து கிராண்ட் டாட்டர் இவ. ஸோ இவ வந்து லைன் டாக் ப்ரோ இவ. ஸோ வித் கேசிஐயோட நம்மக்கிட்ட இருக்குது இவ. ஸோ இந்த டாவர்மேனோட ப்ரைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 15K வித் கேசிஐயோட தரலாம் இதுலேருந்து இவளோட பப்பீஸ் எல்லாமே. ஸோ இவளோட பப்பீஸ் எல்லாமே நமக்கு மேஸ்டிஃபாக கிடைக்கும் டாவர்மேன். ஸோ டாவர்மேனுக்கான சைஸ் வந்து நம்ம ஹெவி சைஸில் கிடைக்கும் இதுலேருந்து நம்ம. இப்போ வந்து டாக் அடிப்பட்டால் வந்து மேகட்ஸ் வருதுல, புழு வைக்குதுல. ஆமாம் ப்ரோ. அதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ மேகட்ஸ் வர்றப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நம்ம சின்னதாக ஹூன் இருக்கும் போதே நம்ம அதை பார்த்துடணும். ஸோ அதை நம்ம என்ன சொல்கிறதுனா சின்னதாக லைட்டாக அடிபட்டிருக்கோம். அதில் வந்து அந்த வந்து கொஞ்சம் அப்படியே சுற்றி அந்த இடத்துல வந்து அதில் எக்ஸ் வச்சுட்டு போயிடும் ப்ரோ. ஸோ அது எக்ஸ் வச்சுட்டு போயிடும்போது தான் என்ன ஆகும்னா அதுலேருந்து நமக்கு மேகட்ஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த ஒரு வந்து பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு 100 எக்ஸ் அதில் இது பண்ணிட்டு போயிடும். ஸோ அந்த எக்ஸாக நமக்கு மேகட்ஸாக அப்படியே இது ஃபார்ம் ஆகுறது. ஸோ அதை நம்ம அப்படியே விட்டோம்னா டாகோட உயிருக்கே ஆபத்து ப்ரோ. அது கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ அது 1 or 2 ஹவரில் பார்த்திங்கன்னா அது அவ்வளோ பெருசாக அது உள்ளே இருக்க அந்த ஸ்கின்ஸ் எல்லாமே அது சாப்பிட்ரும் ப்ரோ. ஸ்கின்ஸு மசில்ஸு எல்லாமே சாப்பிட்டு அதை ஓட்ட போட்டு பெருசாக உள்ளே போய்கிட்டே இருக்கும். ஸோ அதை நம்ம க்யூர் பண்ண என்ன பண்ணணும்னா டிமேக்னு சொல்லி ஒரு ஸ்ப்ரே இருக்குது ப்ரோ. ஸோ அந்த டிமேக் ஸ்ப்ரே வந்து நம்ம 1 ஹவருக்கு ஒன்ஸ் அந்த டிமேக் ஸ்ப்ரே மட்டும் நம்ம அந்த ஹூன் மேலே அடிச்சுட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வார்ம்ஸ் உள்ளே இருக்க மேகட்ஸ் எல்லாமே வந்து வெளியே வந்து விழுந்துடும் ப்ரோ. ஸோ அந்த மேகட்ஸ் எல்லாமே கிளியர் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லொராக்சின்னு சொல்லி ஒரு ஆயில்மெண்ட் இருக்குது. ஸோ லொராக்சின் ஆயில்மெண்ட் நம்ம அப்ளை பண்ணிகிட்டே இருந்தோம்னா போதும் ப்ரோ, அது நமக்கு க்யூர் ஆகிடும். அண்ட் தென் அது கூட வந்து நம்ம லொராக்சின் அப்ளை பண்ணிவிட்டு நியோமேக்குன்னு சொல்லி ஒரு டேப்லெட் இருக்குது. ஸோ அந்த டேப்லெட் வந்து மார்னிங் ஒன்று நைட் ஒன்று நியோமேக் டேப்லெட்டு ப்ளஸ் நம்ம டிமேக் ஸ்ப்ரே அந்த லொராக்சின் இது 3 இருந்தால் போதும் ப்ரோ. மேகட்ஸ் நம்ம ஈஸியாக இது பண்ணிடலாம். டாக்ஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும், முக்கியமாக லார்ஜ் ப்ரீட்ஸ்க்கெலாம்? ஸோ லார்ஜ் ப்ரீட்ஸ் வந்து கிரேடன்ஸு, டாவர்மேனு, ஸோ இந்த மாதிரி ஹெவி சைஸ் வெரைட்டிஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபீடிங் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து அவங்கள ஒரு கேஜில் போட்டு நம்ம லாக் பண்ணி வச்சிடணும் ப்ரோ. மினிமம் ஒரு 2 hours ப்ரோ. ஸோ நம்ம அவங்கள வெளியே விட்டோம்னா என்ன ஆகும்னா ஓடி ஆடி விளையாடும் போது அவங்களுக்கு சாப்பிட்ட உடனே அந்த ப்ளோட்டுன்ற ஒரு ப்ளோட் வந்து ஈஸியாக அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகிடும் ப்ரோ. ஸோ அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க ஃபுட்டு வந்து குடலில் போய்ட்டு குடல் சுற்றிக்கும் ப்ரோ அது. ஸோ அது அந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய வரும். ஸோ சாப்பிட்டதுக்கப்புறம் டாக்ஸை நம்ம ஒரு 2 hours வரைக்கும் நம்ம விளையாட விடக்கூடாது ப்ரோ. ஸோ அதை நம்ம ப்ராப்பராக லீஷ் பண்ணியோ ஆர்எல்ஸ் இது பண்ண கேஜில் போட்டு நம்ம வச்சிடணும் ப்ரோ. அதை கார்டிங்லாம் வந்து நம்ம டாபர்மேன் தானே? கண்டிப்பாக ப்ரோ. கார்டிங்க்கு வந்து நம்மளுக்கு டாபர்மேன் தான் கண்டிப்பாக நமக்கு இதுவாகும். கார்டிங் சென்ஸ் உங்களுக்கு மோஸ்ட்லி அதிகம் டாபர்மேனுக்கு. ஸோ என் வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஏதாச்சும் ஒரு சின்ன நாய்ஸ் கேட்டால் கூட போதும், அவ்வளோ அலர்ட்டாக இருப்பாங்க. இப்போ ஜஸ்ட் இங்கே பாருங்களேன், அவ்வளோதான். உடனே சவுண்ட் எங்கேருந்து வருதுன்னு கேட்டு அவங்க ஓன் பண்ண பார்ப்பாங்க அவங்க. ஸோ நம்ம இங்கேருந்து ஏதாச்சும் ஒன்று தூக்கி போட்டாலும் டக்குன்னு திரும்பி பார்க்குறது எது இருந்தாலும் அவங்க ரெடியாக இருப்பாங்க உடனே டாபர்மேன்ஸ் பொறுத்தவரை. ஸோ மோஸ்ட்லி ஓனருக்கு வந்து கார்டிங்கான டாக் ப்ரோ இது. ஸோ டாபர்மேன்லேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியான டைப் இருக்குது, அண்ட் தென் மோஸ்ட் ஃபெரோஷியஸான டைப் இருக்குது. ஸோ டாபர்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ராப்பிங் பண்ணுவாங்க. ஸோ இது நம்ம ப்ரீடிங் யூஸ் பண்ணுறதுனால நம்ம க்ராப்பிங் பண்ணல. க்ராப்பிங் பண்ணும்போது என்னன்னா இயர்ஸ் இந்த மாதிரி எரெக்டாகி நிற்கும் ப்ரோ அது. ஸோ அது பப்பிலே அது க்ராப் பண்ணுவாங்க அது. ஸோ அதை நம்ம பண்ணல, நம்ம ப்ரீடிங்காக யூஸ் பண்ணுறதுனால நம்ம க்ராப்பிங் பண்ணல ப்ரோ. இவ வந்து கோல்டன் ரெட்ரீவர் ப்ரோ இவ. ஸோ இவளுக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 ஆகுது. ஸோ இவ வந்து இப்போ 45 days வெல்ப்பில் கன்சீவாக இருக்காங்க இவங்க. ஸோ இவங்க நேம் மாயா. ஸோ பிஃபோர் இவங்களை மேட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவங்களை ட்ரிம் பண்ணிட்டு தான் ப்ரோ நம்ம இவங்களை மேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா மேட் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக இப்போ வந்து சீசன் வேறு சம்மர் சீசனு. ஸோ அதுவும் இல்லாமல் இவங்க கன்சீவாக வேறு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் இவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் எதுவும் வரக்கூடாதுக்காக நம்ம பிஃபோர் த மேட்டிங் வந்து நம்ம ட்ரிம் பண்ணிவிட்டு மேட் பண்ணிட்டோம் ப்ரோ. இவங்க இன்னும் 15 days பப்பியை டெலிவரி பண்ணுவாங்க. எவ்வளோ ப்ரைஸ் தருவீங்க? ஸோ இதோட பப்பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 18K ப்ரோ. மேல் பப்பி 18K, ஃபீமேல் 17K ப்ரோ நம்ம. ஸோ குவாலிட்டியில் நம்மக்கிட்ட காம்ப்ரமைஸ் இருக்காது ப்ரோ. ஸோ நம்மக்கிட்ட பப்பி எடுத்துகிட்டு ஸோ அந்த பப்பியில் வந்து குவாலிட்டி சரியில்லை, இல்லை பப்பியில் நம்ம நம்ம சொன்ன மாதிரி பப்பி வரலன்னா ஷூராக பப்பி நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் தரலாம் ப்ரோ. ஸோ ஓப்பன் சேலஞ்சை நம்ம பப்பி மேலே நம்ம அஷூரன்ஸாக கொடுப்போம். நம்ம பப்பியில் குவாலிட்டி இல்லைனா கண்டிப்பாக பப்பியை நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிடலாம் ப்ரோ. அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை ப்ரோ. இப்போ எப்படி நான் ப்ரீட் பண்ணணும்? ஸோ ப்ரீடிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம 8th டேலேருந்து நம்ம ப்ரொஜெஸ்ட்ரான்னு ஒரு டெஸ்ட் எடுக்கணும். ஸோ அவங்களோட வெயின்லேருந்து நம்ம பிளட் எடுத்து அதை லேபில் கொடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணணும். ஸோ டெஸ்ட் பண்ணி அதுலேருந்து எக்ஸல்ஸ் லெவல்ஸ் எவ்வளோ லெவல்ஸ் இருக்குது, ஸோ அந்த பாயிண்ட்ஸை நம்ம பேஸ் பண்ணி நம்ம மேட் பண்ணோம் ப்ரோ. கன்சீவாக இருக்கும் போது எப்படி கேர் பண்ணணும் நம்ம? ஸோ இவங்களுக்கு கன்சீவாக இருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இப்போ அதிகமான கால்சியம்ஸு, மல்டிவிட்டமின்ஸு, இம்யூன் பவர் ரைஸ் பண்ண என்னென்ன ஃபுட்ஸ் இருக்கோ ஸோ அதெல்லாம் நம்ம கொடுக்கணும் ப்ரோ இந்த டைமில். ஸோ இவங்களை வந்து நம்ம ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கணும். மற்ற டாக்ஸ்க்கு நம்ம விளையாட விடக்கூடாது. ஸோ விளையாட விடும் போது என்ன ஆகுனா இவங்க
படுத்துட்டு இருக்கும்போது ஒரு சில டாக்ஸ் வந்து மேலே எகிரி குதிச்சு இவங்க மேலே வயிற்று மேலே அடிபட்டு ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும்னா அபார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ இது சம்மர்ன்றதுனால நம்ம மோஸ்ட்லி இவங்களை நம்ம கூலிங்கான ப்ளேஸ்லேயே வச்சிடணும் ப்ரோ மேக்ஸிமம். அப்போ ஏசியில் தான் ஃபுல்லாக வச்சுருக்கணுமா? கண்டிப்பாக இப்போ நம்ம ஏசிலையும் வைக்கலாம். ஏசி இல்லாதவங்க கூலிங்கான சர்ஃபேஸில் வைக்கணும் ப்ரோ. கூலிங்கான சர்ஃபேஸில் வச்சு நம்ம ஃபேன் போடணும் ப்ரோ கம்பல்சரி. இப்போ நார்மல் ஃபுட்டு வந்து ஃப்ரூட்ஸு இதெல்லாம் தரலாமா? வேறு என்னெல்லாம் தரலாம்? ஃப்ரூட் வெரைட்டியில் நம்ம எல்லா ஃப்ரூட்ஸும் தரலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம வெஜ்ஜீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பீன்ஸு, கேரட்டு, பொட்டேட்டோ, ஸோ ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர், ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லாமே கொடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து என்னோடய ரெகுலர் டயட்டில் இருக்கும். ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் பனானா கொடுப்பேன். ஸோ இது சம்மர் சீசன்னால நமக்கு வந்து வாட்டர் மெலன் அதிகமாக தரலாம் ப்ரோ. ஸோ வாட்டர் மெலன் கொடுத்தப்போ அந்த வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் பப்பி எந்த ஒரு டாக்ஸும் வந்து டீஹைட்ரேட் ஆகாது. ஸோ என்னோட டயட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்னிங் வந்து கம்பல்சரி நான் உங்களுக்கு ஸ்நாக் மாதிரி நான் உங்களுக்கு வாட்டர் மெலன் கொடுத்துருவேன் ப்ரோ. இது வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் பப்பி ப்ரோ. இவங்க வந்து 25 days ஆகுது ப்ரோ. ஸோ இவங்க வந்து நம்ம கிளைண்ட் வீட்டில் லிட்டர் பண்ண பப்பி. ஸோ நம்ம எடுத்து பப்பீஸ் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி நம்ம கிளைண்ட்டுக்கு நம்ம கொடுப்போம் ப்ரோ. ஸோ ரெண்டுமே மேல் பப்பி ப்ரோ. ஜெர்மன் ஷெப்பர்ட் பப்பீஸ் வந்து இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ப்ரோ. ஸோ இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 15,000 வரும் ப்ரோ. ஸோ நீங்கள் வந்து நம்மக்கிட்ட என்ன பப்பீஸ் எடுத்தாலுமே நீங்கள் ஃபாதர் மதர் நீங்கள் டேரெக்டாக பார்க்கலாம் ப்ரோ. ஸோ நீங்கள் ஃபாதர் மதர் நீங்கள் டேரெக்டாக பார்க்கலாம். ஸோ அந்த உங்களுக்கு குவாலிட்டியில் ஏதாச்சும் ஒரு இஷ்யூஸ் இருந்தால் ஷோராக நம்ம அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் தந்துடுவோம் ப்ரோ நம்ம பப்பீஸ்க்கு. ஸோ குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது ப்ரோ நம்மக்கிட்ட. ஸோ இது நம்மக்கிட்டேருந்து இது போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 days நம்மக்கிட்டேருந்து போகும். ஸோ 40 days போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா 28 days வந்து நம்ம வந்து அதுக்கு பப்பி டிபின்ற வேக்சினேஷன் பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ. ப்ரோ ஆல் ஓவர் இந்தியா நம்ம என்ன பப்பி கேட்டாலும் நம்ம எடுத்து கொடுக்கலாம் ப்ரோ. ஸோ பப்பியில் எல்லாமே குவாலிட்டி இருக்கும் ப்ரோ நம்மக்கிட்ட. பிறந்தவொடனே நம்ம எப்படி முதல்ல பார்த்துக்கணும் ப்ரோ? பப்பீஸ் இப்போ பிறந்தவொடனே என்னடானா அவங்க பப்பி பார்ன் ஆன உடனே நம்ம வந்து பப்பீஸை நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிடணும் ப்ரோ. ட்ரையாக க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களோட நோஸில் அந்த மவுத்லலாம் அந்த வாட்டர் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம ட்ரையாக க்ளீன் பண்ணணும். ஸோ நம்ம அதெல்லாம் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மதர்கிட்ட மில்க்குக்கு கொடுக்கணும் ப்ரோ. ஸோ அவங்க ஹெல்த்தியாக இருந்தாங்கன்னா உடனே ஃபீடிங் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க ப்ரோ. ஸோ அதுலேருந்து எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது ப்ரோ. இப்போ பேசிக்காக வர பிரச்சனை என்ன? ஃபஸ்ட்டு இந்த பப்பீஸ்லாம் வளர்க்குறாங்கல்ல அவங்களுக்கு ஜெர்மன் ஷெப்பர்டை பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் லைன் இருக்குது, ஷோ டைப் இருக்குது ப்ரோ. ஸோ நம்ம வந்து ஷோ டைப் போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய ஜெனட்டிக்கல்ஸில் ஒரு சில ஜெனட்டிக்கல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஹிப் டிஸ்ப்ளேசியா அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த பிரச்சனைஸ்லாம் இருக்குது ப்ரோ. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓனர்ன்றதுனால நம்ம வந்து ஒர்க்கிங் லைன்ஸே போயிடலாம் ப்ரோ. மேக்ஸிமம் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஸோ இப்போது சில கிளைண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எங்ககிட்ட டாக்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு என்னென்னா அவங்களுக்கு வந்து அந்த ஃபீடிங்க்கான டைமிங் அவங்களால ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியாது ப்ரோ. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த பப்பீஸ்லாம் செட் ஆகாது ப்ரோ. ஸோ அவங்க அதுக்குன்னு தனியாக அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ இப்போ பப்பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 4 hours ஒன்ஸ் அவங்க மஸ்ட்டு ஃபீட் பண்ணியே ஆகணும். ஸோ 4 hours ஒன்ஸ் அவங்களுக்கு ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அவங்களை நோட்டீஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். புதுசாக அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் பிஹேவியர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம நோட்டீஸ் பண்ணியே ஆகணும். ஸோ இந்த பப்பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இப்போ தெரியும் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது, எவ்வளோ கத்திட்டு இருக்கு, எவ்வளோ இதுவாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மால்டீஸ் ப்ரோ. ஸோ இது பப்பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 பப்பி லிட்ரு பண்ணது. ஸோ ஒரு பப்பி வந்து பிறக்கும் போதே ஸோ கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்தனால இறந்துருச்சு அந்த பப்பி. ஸோ இப்போ நம்மகிட்ட 3 பப்பி மால்டீஸ் இருக்குது. ஸோ மால்டீஸ் இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 70,000 வரும் ப்ரோ. மேல் பப்பி. ஃபீமேல் பப்பி 60,000 வரும் ப்ரோ மால்டீஸு. இப்போ நீங்கள் வச்சுருக்கிறது எத்தனை மந்த்? ஸோ இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக 28 days ப்ரோ மால்டீஸு. ஸோ இவங்களுக்கு வந்து அந்த ஃபர்ஸு எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஸோ நம்ம இந்த ஃபர்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பராக க்ரூம் பண்ணால் லைக் இந்த ஒயிட் ஹேர்ஸ் இருக்கிறது வந்து அப்படியே என்ன சொல்கிறது நமக்கு ஒரு மாதிரி ஷைனிங்காக சில்வர் மாதிரி இருக்கும் ப்ரோ. ஸோ வெல் கம்பேரிங் டு ஷிட்ஸு, மால்டீஸ் வந்து ஷிட்ஸுவை விட கோட்டிங்ஸ் இன்னும் நமக்கு ஸ்மூத்தாக ஷைனிங்காக இருக்கும் ப்ரோ. க்ளாஸியாக இருக்கும் நமக்கு மால்டீஸ்ன்றது. மால்டீஸ்க்கு என்ன மற்ற ப்ரீடோட ஆஸ் யூஷுவல் ஷிட்ஸு தான் ப்ரோ. அது மால்டீஸ் வந்து மோர் ப்ளேஃபுல். ஸோ நமக்கு அப்பார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்லி எல்லா இடத்துலையும் நம்ம வளர்க்கலாம். ஸோ அதுக்கு ஒன்றும் மோர் ஸ்பேஷியஸ் அதெல்லாம் ஒன்றும் தேவைப்படாது. ஸோ நமக்கு பெஸ்ட் கம்பேனியனாக இருக்கும் அந்த டாக் நமக்கு. ஸோ மால்டீஸ் வந்து இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஹனி கலர் இருக்குது, அண்ட் தென் பியூர் ஒயிட் கலர் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இந்த 2 வெரைட்டிஸில் இருக்குது நம்மக்கிட்ட. மெயின்டெனன்ஸ் எப்படி இதுக்கு டிஃப்ரெண்ட்டாக? ஆஸ் யூஷுவல் ஷிட்ஸு தான் ப்ரோ. ஷிட்ஸு மெயின்டெனன்ஸ் தான் அதுக்கு. ஸோ அது ஃபீடிங்கும் அதுக்கு ஷிட்ஸு என்ன சாப்பிட்றதோ சேம் அமௌண்ட் ஆஃப் ஃபுட் தான் அதுவும் சாப்பிடும். ஸோ இப்போ நம்ம டாய் வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கொஞ்சமாக தான் சாப்பிட்றதுன்னு சொல்லி அதை அப்படியே விட்டுறாங்க. ஸோ அதுக்கு அந்த கொஞ்சம் சாப்பிட்டாலுமே அதுக்கு சாப்பிட்ற அந்த குவான்டிட்டியில் வந்து அந்த குவாலிட்டியை நம்ம ரைஸ் பண்ணணும். லைக் எப்படி சொல்லுவோம், இப்போ நம்ம கம்மியாக கொடுத்தாலுமே அதுக்கு தேவையான ப்ரோட்டீனு, நியூட்ரிஷன்ஸ், கால்சியம்ஸ் எல்லாமே நம்ம அந்த ஃபீட்ல அந்த ஒரு பவுல் ஆஃப் ஃபுட்லேயே நம்ம அதெல்லாம் ஆட் பண்ணி கொடுத்துட்டா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது ப்ரோ. இப்போ ஒவ்வொரு ப்ரீடுக்கும் வந்து ஃபுட் வந்து மாறும்ல, டயட் வந்து? கண்டிப்பாக ப்ரோ. ஆமாம், கண்டிப்பாக ஒரு டாக்கும் ஒரு மாதிரி ஃபீடிங் சேஞ்ச் ஆகும்.
அப்போ உங்ககிட்ட வந்து காண்டாக்ட்லேயே இருக்கணும், அவங்க வந்து ஷோர் ப்ரோ. ஏன் நம்மக்கிட்ட கிளைண்ட்ஸ் நம்மக்கிட்ட டாக்ஸ் எடுத்தாங்கன்னா அவங்க லாங் லாஸ்ட் வரைக்கும் நம்மக்கிட்ட ஷோராக நம்ம அவங்களுக்கான கைட்லைன்ஸ் நம்ம கொடுத்துடலாம். அவங்க பப்பீஸ் இருந்து இறக்குற வரைக்கும் நம்ம அதுக்கான கைட்லைன்ஸ் நம்ம கொடுத்துருவோம் ப்ராப்பராக. இப்போ வந்து நம்ம முக்கியமாக வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இது சம்மரில் எப்படி நம்ம வந்து நம்ம டாக்ஸ் எல்லாம் வந்து எப்படி வளர்க்கலாம், அதுதான் முக்கியமாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ எப்படி வளர்க்கலாம் சொல்கிறீங்க? ஸோ மோஸ்ட்லி இப்போ இந்த சம்மர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸ் எதுவுமே ப்ராப்பராக ஃபீடிங் இன்டேக் எதுவுமே இருக்காது. ஸோ அதுக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவங்களுக்கு வந்து நம்ம கூலிங்கான ஐட்டம்ஸாக கொடுக்கணும். லைக் கர்டு, அண்ட் தென் மார்னிங்கில் மோர் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது. அண்ட் தென் அவங்க சரியாக சாப்பிட்லன்னா அவங்களோட டயட் நம்ம காம்பன்சேட் பண்ணுற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கப் ஆஃப் ஐஸ்கிரீம் கொடுக்கலாம் நம்ம. ஸோ ஐஸ்கிரீம் கொடுத்தீங்கன்னா ஐஸ்கிரீமில் வந்து தேவையான கலோரிஸு, ஃபேட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அவங்க ஐஸ்கிரீம்ஸை சாப்பிட்டாங்கன்னா அவங்க பாடியும் கூல் ஆகும். அண்ட் தென் அவங்களுக்கு அந்த என்ன சொல்கிறேன், அந்த பசியும் கொஞ்சம் அடங்குற மாதிரி இருக்கும் ப்ரோ. ஸோ சாப்பிட்லன்னா மெயினாக ஹீட்னால தான், சம்மர்னால தான் ப்ரோ. கண்டிப்பாக நல்லா ஹெல்த்தியாக இருக்க டாக்ஸு சாப்பிட்லாம். இப்போ சம்மர் சீசனுக்கு மோஸ்ட்லி நம்ம ஹியூமன்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா நமக்கே ஃபீடிங் கரெக்டாக சாப்பிடுன்னு தோணாது ப்ரோ. ஸோ அதே மாதிரி தான் டாக்ஸ்க்கும். ஸோ நமக்கு ஏதாச்சுன்னா நம்ம வாய் திறந்து கேட்டுறோம். ஸோ அவங்க அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஐஸ்கிரீம்ஸ் மோஸ்ட்லி கொடுத்துட்டாலே போதும். கூலிங்கான இது கொடுத்தாலே போதும். மோஸ்ட்லி டெய்லி வந்து நம்ம கர்டு ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ப்ரோ. கர்டு கொடுத்துக்கிட்டால் நமக்கு இந்த சம்மரில் நம்ம கொஞ்சம் சர்வை பண்ணலாம் டாக் வச்சுட்டு, எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் இல்லாமல். இப்போ டிக்ஸ் வந்து சம்மரில் அதிகமாக வருமா, இல்லைனா அது எப்படி வந்து நம்ம? இல்லை ப்ரோ, இப்போ இந்த சீசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிக்ஸ் அதிகமாக தான் வரும் சம்மரில். ஸோ இப்போ நம்ம டிக்ஸ் இல்லாமல் எப்படி மெயின்டைன் பண்ணுறோம், நம்ம டாக்ஸை வந்து ரிட்டுன்ற ஒரு லிக்விட் இருக்குது. ஸோ அந்த லிக்விடு ப்ளஸ் போல்ஃபோ ஷாம்புன்னு சொல்லி நமக்கு பெட் ஷாப்பில் கிடைக்கும். ஸோ அந்த ரிட்டும் போல்ஃபோவும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ நம்ம டாக் ஷாம்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட பாடியில் ஒரு 10 minutes to 15 minutes நம்ம அதை அப்படியே விட்டுருணும் ப்ரோ. ஸோ அது உடம்புல வந்து அந்த மெடிக்கேட்டட்ஸ்லாம் எல்லாமே அந்த ஸ்கின்னில் வந்து அப்ளை ஆகிடும். ஸோ உள்ளே இருக்க திக்ஸை நம்ம வந்து ஒரு 3:30 4 o'clock போல் நம்ம அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு கொஞ்சம் நம்ம வெயிலில் கொண்டு வந்து கட்டி விட்டுருணும் ப்ரோ. ஸோ அது மேலே இருக்க திக்ஸ் எல்லாமே கீழே இறங்கிடும். ஸோ டாக்ஸ் வந்து நம்ம க்ளீனாக இருக்கும். 3 days ஒன்ஸ் நம்ம அதை கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருந்தோம்னா நம்ம டாக் கிளியர் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கெனல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கெனலுக்குன்னு தனியாக அந்த திக் டவுன்னு சொல்லி அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் போட்டு நம்ம கெனலில் வாஷ் பண்ணிவிட்டு அதை நம்ம ட்ரை பண்ணுற வரைக்கும் நம்ம டாக்ஸ் அதுக்குள்ளே போகக்கூடாது. ஸோ நம்ம அந்தளவுக்கு சேஃப்டியாக போகும். ரிட்டு ஒன்றும் நம்மளுக்கு மோஸ்ட்லி அந்தளவுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஸோ எனக்கு இதெல்லாம் பண்ண முடியாது, எனக்கு டைம் இல்லை அப்படின்றவங்க வந்து போல்ஃபோன் ஒரு பவுடர் இருக்குது ப்ரோ. 125 rupees வரும் எம்ஆர்பி. ஸோ அந்த போல்ஃபோ பவுடர் நம்ம அது மேலே போட்டோன்னா அது ஒன்றும் பெருசாக ஹார்ம்ஃபுல்லாக எதுவுமே இல்லை ப்ரோ. அது நம்ம பிறந்த பப்பீஸ்க்கே நம்ம போல்ஃபோ போடலாம். கன்சீவாக இருக்க டாக்ஸ்க்கும் நம்ம போல்ஃபோ பவுடர் போடலாம். ஸோ அதை போட்டால் நம்ம திக்ஸ் வந்து இறந்துடும். ஒரு 1/2 hourலேருந்து 1 hourக்குள்ளே திக்ஸ் இறந்துடும். ஸோ அது நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது ப்ரோ போல்ஃபோ. இப்போ வந்து நம்ம பப்பீஸ் பார்க்க வந்தால் நம்ம வந்து மதர் அண்ட் ஃபாதர் பார்க்கலாமா? ஷோர் ப்ரோ. நம்ம பப்பீஸ் நம்ம சேல் பண்ணும்போது கம்பல்சரி நம்ம வந்து மதர் ஃபாதர் ரெண்டுமே கிளைண்ட்ஸுக்கு காமிச்சு தான் நம்ம சேல் பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து சும்மா ஃபோட்டோஸ் வீடியோஸில் ஒன்று காட்டிட்டு சேல் பண்ண முடியும். அவங்களுக்கு வேணும்னா நம்ம ஃபாதர் மதர் ரெண்டுமே நம்ம பண்ணலாம். ஸோ மேட் பண்ணப்போ இருக்க ஃபோட்டோஸும் நம்ம ரியல் ப்ரூஃபோடு நம்ம கொடுப்போம். ஸோ அதில் எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது. குவாலிட்டி வந்து நல்லா இல்லைனா ரிப்ளேஸ்மெண்ட்டு எப்படின்னா பண்ணலாமா? ஷோராக பண்ணலாம் ப்ரோ. அது இப்போ நம்மக்கிட்ட ஒரு பப்பீஸ் எடுத்து ஸோ அந்த பப்பீஸ் இந்த மாதிரி வரும்னு சொல்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி நம்ம குவாலிட்டி நம்ம சொல்லும் போது ஸோ அதுக்கான குவாலிட்டி அவுட்புட் கரெக்டாக வரலன்னா ஷோராக நம்ம பப்பி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து அவங்க பப்பி வந்து ப்ராப்பர் வேல அவங்க டயட் கொடுத்துருக்கணும். ஸோ ப்ராப்பர் வேக்சினேஷன்ஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி அவங்க ப்ராப்பர் டயட்டில் இருக்கணும் பப்பீஸு. ஸோ ப்ராப்பர் டயட்டில் இருந்து அது வந்து பப்பி சரியாக வரலை, ஸோ குவாலிட்டி இஷ்யூஸ் இருக்குன்னா ஷூராக நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரலாம். நான் என் பப்பியை பற்றி எனக்கு தெரியும். ஸோ நான் கான்ஃபிடண்ட்டாக சொல்லுவேன் என் பப்பியில் எந்த அளவுக்கு அவுட்புட் த்ரோ இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியும். ஸோ அதை நான் ஷூராக சொல்லுவேன். ஷூராக சொல்கிறீங்க நீங்கள் கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட்? டேம் ஷூர் ப்ரோ. நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கண்டிப்பாக கொடுத்துடலாம் ப்ரோ. நீங்கள் வந்து பர்டிகுலர் வெரைட்டிஸ் மட்டும்தான் எடுத்து தருவீங்களா, இல்லை எல்லா வெரைட்டியுமே பண்ணுறீங்களா? இல்லை ப்ரோ. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட டாக்ஸ் எல்லாமே நம்ம எடுத்து கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று என்னோட டாக்ஸாக இருக்கணும், இல்லை என்னோட பிரதர்ஸ் எங்கள் சர்க்கிள்ஸில் இருக்க டாக்ஸ் மட்டும் தான் நாங்கள் எடுத்து தருவோம். ஏன்னா எங்கள் கிட்டே இருக்க டாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டிஸ் எங்களுக்கு தெரியும். கான்ஃபிடண்ட்டாக நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லும் போது அந்த குவாலிட்டி எங்களுக்கு தெரியும், நாங்கள் ரிட்டர்ன் கொடுக்க முடியும். ஸோ மற்றவங்க அன்னோன் பர்சன்ஸ் கிட்ட டாக் நம்ம எடுத்து கொடுக்கும் போது அது நமக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது. ஸோ டாக்ஸு குவாலிட்டி இல்லைனா என்கிட்ட டாக்ஸ் இல்லை, குவாலிட்டியான டாக்ஸ் பப்பீஸ் அவைலபிள் இல்லைன்னா நான் பப்பீஸ் இல்லைன்னு சொல்லிவிடுவோம் ப்ரோ. இருந்தாலுமே குவாலிட்டி இல்லைனா நான் இல்லைன்னு சொல்லிவிடுவேன். ஸோ இப்போ நம்ம பப்பீஸ் என்ன பப்பீஸ் கேட்டாலும் நம்ம எடுத்து தரலாம். ஸோ நம்ம நார்த்தில் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம பிரதர்ஸோட ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நம்ம நார்த்லேருந்து கூட பப்பீஸ் எடுத்துக்கலாம். நமக்கு எங்கே ஒருத்தங்க கேரண்டடாக இருக்காங்களோ அவங்ககிட்ட மட்டும் தான் நம்ம பப்பி எடுப்போம். ஆக்சுவலி நீங்கள் ஷோவும் பண்ணுறீங்கல்ல? ஷோவும் நம்ம பிரதர் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே. எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க? நியர்லி அவங்க ஒரு 15 years பிஃபோர் அவங்க ஷோ பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரீடிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ அகைன் நாங்கள் ஷோ. ஸோ அவர்கிட்ட என்னோட பிரதர் வந்து ரங்கேஷ், விக்ரம்,
அந்த சக்திவேல், ஸோ தர்மேஷ், இவங்களாம் தான் ப்ரோ நாங்களாம் ஒரு டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் இப்போ நம்ம ஷிட்ஸு பார்த்தீங்க இல்லையா, ஷிட்ஸுவோட ஃபாதர் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யன் இம்போர்ட்டோட சன்னு. ஸோ இன்றைக்கி சென்னையில் 2 சிசி கையில் வச்சிருக்க மேல் அது மட்டும்தான். ஸோ அது இன்னும் டைட்டில் க்ளோஸ் பண்ணல. நமக்கு ஷோஸ் ஏதாச்சும் வந்தால் நம்ம ஷோஸில் இருக்குது டைட்டில் க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஸோ நம்ம சாம்பியன்ஸோட டாட்டர்ஸ் தான் நம்ம ஷிட்ஸு பப்பீஸ். ஸோ இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸோட பப்பீஸ் இருக்குது. ஷோ பொட்டன்ஷியல் உள்ள பப்பீஸ் நம்மக்கிட்ட இப்போ இருக்குது ஷிட்ஸு. ஃபாதர் சைடு ஆல்ரெடி சொல்லியாச்சு, ரஷ்யன் இம்போர்ட்டோட சன்னு. மதர் சைடு வந்து தாய்லாந்து இம்போர்ட்டோட டாட்ரு. ஸோ தாய்லாந்து இன்ட்டு ரஷ்யன் மேட் பண்ணி பப்பீஸ் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஓகே. ஸோ மேல் பப்பியை வந்து நம்ம 40Kக்கு தரலாம், ஃபீமேல் பப்பி நம்ம 50K தரலாம் வித் கேசிஐ. ஷோ பொட்டன்ஷியல் உள்ள பப்பீஸ் வித் கேசிஐ எதுக்கு அது சொல்லுங்கள். கேசிஐன்றது கெனல் கிளப் ஆஃப் இந்தியா ப்ரோ, ஆக்சுவலாக அது ஃபுல் ஃபார்ம். ஸோ கேசிஐ எதுக்குன்னா அதோட பெடிகிரி டேட்டா பேஸ் நம்ம பார்க்க. ஸோ இதோட ஃபாதர் அது கிராண்ட் ஃபாதர், 4th கிராண்ட் ஃபாதர், அது ஜெனட்டிக்கல் டேட்டா பேஸஸ் அதில் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம கேசிஐ ரெஜிஸ்டர். ஓகே. இப்போ கேசிஐ கன்ஃபார்மாக கேசிஐயோட வாங்கினா என்ன நல்லது நமக்கு? அதாவது நமக்கு எல்லாம் கேசிஐ வாங்கினா இப்போ நம்ம கிளப்பில் ஆல் இந்தியா கேசிஐ கெனல் கிளப் ஆஃப் இந்தியா இதில் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ண டாகு, ஃபாதர் மதர் நல்ல பெடிகிரி லைன்ஸ்லேருந்து நல்ல டேட்டாவில் வந்த டாக்ஸ், அவ்வளோதான். இவ்வளோ நேரம் நமக்கு கோஆப்ரேட் பண்ணி இவ்வளோ டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நம்ம வியூவர்ஸ் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருங்க நீங்கள். ப்ரோ ஐகேச்சர் சேனலுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ப்ரோ. தேங்க்யூ. தேங்க்ஸ் ப்ரோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோண்ணே இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம எல்லா பப்பீஸையும் பார்த்தோம், ப்ரைஸ் எல்லாமே வந்து கவர் பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கமெண்ட்டில் வந்து ப்ரைஸ் சொல்லணும்னு சொல்லாதீங்க. கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் தெரியும். ஸோ கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இதே மாதிரி அடுத்தடுத்து நிறையா சேனல் வீடியோலாம் போட போகிறோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஐகேச்சர். டாட்டா, see you friends, bye.